இறையேசுவில் பிரியமான சகோதரர் சகோதரிகளே, இன்றைய தினம் நாம் உயிர்ப்பு பெருவிழாவை சிறப்பிக்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இந்த உயிர்ப்பு பெருவிழாவினுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய கத்தோலிக்க ஆயர் பேரவையும் இந்த நாளிலே குறிப்பாக இரவு 11 மணிக்கும் நாளை தினம் 12 மணிக்கும் எல்லாம் சிறப்பாக இந்த நோய் தீர்வதற்காக ஜெபிக்கின்றது. இறைமக்கள் அனைவரையும் குறிப்பாக கேட்டுக்கொண்டிருக்கின்றது. ஒருவர் ஒருமுறை புத்துணர்வுடன் வாழ்வதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு கேள்வியை கேட்டார். இந்த கேள்விக்குள்ளேயே சில பிரச்சனைகள் இருப்பதை நாம் உணர்கின்றோம். எல்லாரும் புத்துணர்வுடன் வாழவில்லை என்ற ஒரு உணர்வு இருக்கின்றது. சிலரிடம் நாம் நலம் விசாரிக்கும் பொழுது வாழ்க்கை எப்படி போகிறது என்று கேட்டால் அப்படியே போகுது என்று சொல்வார்கள். ஆங்கிலத்தில் ஹவ் இஸ் லைஃப் என்று சில வேளை கேட்கும் பொழுது வாழ்க்கை எப்படி போகிறது என்று கேட்கும் பொழுது இட் ஹேங்ஸ் இன் த ஏர் என்று சொல்வார்கள். அதாவது அந்தரங்கத்திலே தொங்கிக் கொண்டு இருக்கிறது என்று சொல்வார்கள். கீழேயும் தொடவில்லை, மேலேயும் இல்லை, அப்படிப்பட்டதொரு நிலை. இதை ஒரு புத்துணர்வு அற்ற ஒரு வாழ்க்கை என்று சொல்லலாம். இதற்கு ஆங்கிலத்திலே ஒரு வார்த்தை உண்டு, பேர்ன்ட் அவுட், அதாவது எல்லாம் எரிந்து தீர்ந்த ஒரு நிலை என்று சொல்வார்கள். இதற்கு நாம் எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய வீடுகளில் எல்லாம் நாம் கேஸ் அடுப்பு பயன்படுத்துவதுண்டு. கேஸ் தீரும் பொழுது அங்கே வெளியே எதுவுமே அந்த அடுப்பு எரியாது என்று நமக்கு தெரியும். அத்தகைய சூழ்நிலையில் குடும்பங்களில் ஏற்படும். அதாவது பற்றி எறிவதற்கான அந்த எரிவாயுவானது உள்ளுக்குள்ளே இல்லை என்று ஒரு அர்த்தம். மேலும் நாம் விளையாட செல்லும் பொழுதோ இல்லை என்றால் ஏதாவது உடற்பயிற்சி செய்யும் பொழுது எல்லாம் நாம் உடற்சோர்வுற்று இருக்கின்ற சூழ்நிலைகள் உண்டு. அந்த வேளையில் எழும்பக்கூட முடியாத அளவிலே உடலானது சோர்வுற்று இருக்கின்ற சூழ்நிலைகள் உண்டு. இவையெல்லாம் ஒரு வெளிப்படையான, இதை அதிக முக்கியத்துவம் கொடுத்து பேசவில்லை என்றாலும் உள்ளுக்குள்ளே நாம் எரிந்து போகின்ற சூழ்நிலைகள், நம்முடைய உள்ளுக்குள்ளே ஒரு ஆர்வமற்ற சூழ்நிலைகள் பல வேளைகளில் ஏற்படலாம். இதற்கு பலவிதமான வெளி அடையாளங்களை கூறுவார்கள். அதாவது எப்பொழுதுமே மனம் சோர்ந்திருத்தல், கவலையோடு இருத்தல், எதை செய்தாலும் ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை, கோபம் கொள்ளுதல், இவையெல்லாம் இந்த பேர்ன்ட் அவுட், அதாவது முற்றிலுமாக எரிந்து தீர்ந்ததனுடைய ஒரு விளையடையாளமாக சொல்வார்கள். இந்த உள்ளுக்குள்ளே ஏற்படுகின்ற சோர்வை குறித்து, இல்லையென்றால் ஒரு ஆன்மாவுக்குள்ளே ஏற்படுகின்ற வெற்றிடத்தை குறித்து திருவெளிப்பாடு நூல் 3ஆம் அதிகாரம் 15-16 இறைவசனத்திலே சொல்லப்படுகின்றது. உன் செயல்களை அறிவேன், நீ குளிர்ச்சியாகவோ சூடாகவோ இல்லை. நீ குளிர்ச்சியாகவோ சூடாகவோ இருந்திருந்தால் எவ்வளவு நலமாக இருக்கும். நீ குளிர்ச்சியாகவும் சூடாகவும் இல்லாமல் வெதுவெதுப்பாக இருப்பதால் நான் என்னுடைய வாயிலிருந்து உன்னை துப்பி விடுவேன் என்று இறை வார்த்தையை சொல்கிறது. அதாவது வாழ்க்கையிலே பிடிபெற்றவர்களாக, வாழ்க்கையில் ஒரு உற்சாகமற்றவர்களாக, ஆன்மீக வெற்றிடத்தோடு வாழ்பவர்களை கடவுளும் விரும்பவில்லை என்று தான் திருவெளிப்பாடு நூலிலே நாம் பார்க்கின்றோம். ஆகையால் இப்படிப்பட்டதொரு ஆன்மீக வெற்றிடத்தை நமக்குள்ளே சோர்வு நிறைந்தவர்களாக, புத்துணர்ச்சி அற்றவர்களாக இருக்கின்ற சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் இந்த உயிர்ப்பு திருவிழாவானது அதற்கான ஒரு சிறப்பு அழைப்பாக இருக்கின்றது. அதாவது வெதுவெதுப்பான இந்த சூழ்நிலையிலிருந்து ஒரு உற்சாகம் மிக்க வாழ்க்கையை நோக்கி நடப்பதற்கான ஒரு அழைப்பு. பல வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையானது ஒரு பெரிய சனிக்கு ஒரு இணையான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. பெரிய சனி என்று சொல்லக்கூடியது கல்லறை அடைக்கப்பட்டு எந்த விதமான நம்பிக்கையமற்ற ஒரு சூழ்நிலை என்று சொல்வார்கள். இயேசு அடக்கம் செய்யப்பட்டு விட்டால் இனி நம்பிக்கைகள் இல்லாத ஒரு சூழ்நிலை. இத்தகையதொரு சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையிலும் ஏற்படலாம். ஆனால் ஆண்டவராக இயேசு உயிர்ப்பு பெருவிழாவிலே அழைக்கக்கூடியது அவர் அந்த கல்லறையை விட்டு உயிர்த்தெழுந்ததை பற்றி தான் சொல்லப்படுகின்றது. இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலுக்கு 2 ஆதாரங்களை வரலாற்று பூர்வமாக முன்வைக்கின்றார்கள். முதலாவதாக இயேசு கொடுத்த காட்சிகள், மகதலே மரியாவுக்கும் அதே போன்று திருத்தூதர்களுக்கும் எல்லாம் ஆண்டவராக இயேசு கொடுத்த காட்சியை அவர்கள் முதலாவது சான்றாக வைக்கிறார்கள். இரண்டாவதாக வெறுமையாக இருந்த கல்லறை. இந்த வெறுமையாக இருந்த கல்லறை எதை குறிப்பிடுகிறது என்றால் ஆண்டவராக இயேசுவை அந்த கல்லறைக்குள்ளே அவர்களால் முடக்கி வைக்க முடியவில்லை என்று. இது யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 1 தொடங்கி 8 வரையுள்ள இறை வார்த்தைகளை நாம் பார்ப்போம். யோவானும் பேதுருவும் ஆண்டவராகிய இயேசுவை அடக்கம் செய்திருந்த கல்லறைக்கு செல்கிறார்கள். அந்த கல்லறையானது வெறுமையாக இருந்தது என்று நாம் பார்ப்போம்.
இந்த வறுமையான கல்லறை எதை சுட்டி காட்டுகிறது என்றால், ஆண்டவராக இயேசு முடங்கி போய்விடவில்லை, மாறாக உயிர் துடிப்புடன் வெளியே வந்தார் என்பதுதான் சுட்டி காட்டுகின்றது. லூக்கா நற்செய்தி 24வது அதிகாரம் 5வது இறைவசனத்திலே சொல்லப்படுகின்றது, உயிரோடு இருப்பவரை நீங்கள் ஏன் கல்லறையில் தேடுகிறீர்கள் என்று. அன்பான சகோதரர் சகோதரிகளே, ஆண்டவராக இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார். அதாவது கல்லறைக்குள்ளே முடங்கி போய்விடவில்லை, அவர் இன்றும் துடிப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகின்றது. ஆகையால் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவராக இயேசு தருகின்ற பெரிய செய்தி என்னவென்றால், ஒரு ஆன்மீக புத்துணர்ச்சி. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சோர்வு அடைந்தவர்களாக, அன்றாட வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளிலும் சரி எதிலுமே ஒரு பிடிப்பு அற்றவர்களாக, உற்சாகமற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலை நமக்கு இருக்கிறது என்றால், அதிலிருந்து வெளியே வருவதற்காக இயேசு அழைக்கின்றார். மூடப்பட்டிருந்த கல்லறையினுடைய அந்த வெளிக்கல்லானது அகற்றப்படுகின்றது. ஆண்டவராக இயேசு உயிர்த்தெழுகின்றார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அடைபட்டு கிடக்கலாம். அதாவது அன்றாட வாழ்க்கையிலே செய்து கொண்டிருக்கின்ற பல காரியங்களால் சோர்வடைந்தவர்களாக மாறியிருக்கலாம். அதே போன்று எல்லா நாட்களும் ஒரே போல மாறி இருக்கின்ற சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கலாம். அன்பானது வற்றி போயிருக்கின்ற சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆகையால் உற்சாகமற்றவர்களாக, புத்துயிரற்றவர்களாக நாம் மாறியிருக்கலாம். எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 5வது அதிகாரம் 14வது இறைவார்த்தையில் இவ்வாறு வாசிக்கின்றோம், தூங்குகிறவனை விழித்தெழு, இறந்தவனை உயிர் பெற்றெழு, கிறிஸ்து உன்மீது ஒளிர்ந்தெழுவார் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் நாம் தூக்க மயக்கத்தில் இருந்தாலும் சரி, இறந்து போனவர்களாக இருந்தாலும் சரி, அந்த நிலைக்கு தள்ளப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, நம்மால் புத்துணர்வுடன் வாழ முடியும் என்பதைத்தான் இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலானது நமக்கு அன்றாடம் சுட்டி காட்டுகின்றது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கிறிஸ்து வாழ்கிறார் என்ற பெயரில் வெளியிட்ட அந்த திருத்தூது மடலில் இவ்வாறாக சொல்லுகின்றார். ஒவ்வொரு இளைஞர்களையும் பார்த்து திருத்தந்தை கூறுகின்றார், நீங்கள் வாழ்பவர்களாக மாற வேண்டும், உயிரோட்டமுடையவர்களாக மாற வேண்டும். காரணம், கிறிஸ்து இன்றும் வாழ்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் நாம் முதலில் எழுப்பிய கேள்வி, நாம் அன்றாடம் புத்துணர்வுடன் வாழ வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விக்கு பதிலாக கிறிஸ்துவை நாம் உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும் என்பதுதான் அதனுடைய செய்தி. அதற்காக நாம் அன்றாடம் காலையில் எழும் பொழுதும் சரி, இரவு தூங்கும் பொழுதும் சரி, கிறிஸ்துவை நம்முடைய சொந்தமாக்கி கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையில் புத்துணர்வு இல்லாமல் போகின்ற சந்தர்ப்பங்கள் எல்லாம் இன்றும் உயிரோட்டத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, உயிர்ப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கிறிஸ்துவனுடைய கரம் பற்றுவோம். காரணம், கிறிஸ்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், நம்முடைய அருகாமையில் இருக்கின்றார். இந்த ஒரு மாபெரும் செய்தியை இன்றைய தினம் இந்த உயிர்த்தெழுதல் பெருவிழாவின் பொழுது இயேசு நமக்கு விட்டு சொல்கின்றார். மேலும் ஆண்டவராக இயேசு நமக்கு சொல்கின்ற பெரிய செய்தி என்னவென்றால், அவர் உயிர்த்தெழுந்த இயேசு நம்மோடு உடன் வாழ்ந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்ற செய்தியையும் சொல்கின்றார். ஆகையால் அன்றாட வாழ்க்கையில் நாம் தளர்ந்து போனவர்களாக இருக்கலாம், சோகம் பாதித்தவர்களாக இருக்கலாம், இல்லை என்றால் அன்றாட வாழ்க்கையிலே எல்லாம் ஒரு பழக்கமாகி போகின்ற, எந்த விதமான சுவாரஸ்யமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் என்றால், ஆண்டவராக இயேசு நம்மை பார்த்து அழைக்கின்றார், நீங்கள் உயிர்த்தெழுங்கள் என்று. ஆகையால் உயிர்த்தெழுந்து வாழுகின்ற இயேசு நம்முடைய வாழ்க்கையிலே சொந்தமாக்கி கொண்டு வாழ்வோம். அத்தகையதொரு வாழ்க்கை வாழும் பொழுது நாம் புத்துணர்வு பெற்றவர்களாக வாழ முடியும் என்ற செய்தியை நாம் இன்றைய தினம் ஏற்றுக்கொள்வோம். கிறிஸ்து இயேசு உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஒருமுறை கூட இந்த உயிர்ப்பு திருவிழாவினுடைய வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாட்களில் நாம் குறிப்பாக அதிகமாக ஜெபிப்போம். உலக மக்கள் அனைவருக்காகவும் ஜெபித்து உயிர்த்தெழுந்த ஆண்டவராக இயேசுவினுடைய ஆற்றல் உலகெங்கும் செயலாற்றுவதற்காக நாம் ஜெபிப்போம். இயேசு உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.